சென்னையில் இப்படி ஒரு சீனிக்கான லொக்கேஷனா? ஆமாங்க, சென்னைக்கு மிக அருகில் இல்லை கோவளம்க்கு மிக அருகில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ப்ளூ ஃப்ளாக் பீச்சை தான் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஆளுக்கு 30 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்க்கிங் சார்ஜஸும் இருக்குது. வண்டியை விட்டு நீங்கள் அரௌண்ட் 500 meters நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே சூப்பராகவே இருக்குது கைஸ். அவ்வளோ அருமையான இடம், ஆம்பிளான கார் பார்க்கிங் ஸ்பேஸ் அண்ட் பைக் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ட்ரன்ஸ் முடிச்சுட்டு பீச் சைட் ரைட்டில் போகாமல் லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா அந்த மணல் குமிச்சு வச்சுருப்பாங்க. அது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா இதான் அதோட வியூ. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஈவினிங் சன்செட் டைமில் போனீங்கன்னா விட்டு வரவே மனசு இருக்காது. ஸோ அப்படியே அது மெமரிஸில் ஸ்டோர் பண்ணிட்டு இந்த சைடு வந்தீங்கன்னா ஃபுட் ஷாப் நிறையா இருக்கும். அது போக ஃபிஷ்பா இதெல்லாம் நிறையா இருக்குங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் தேவை இருக்கிற மசாலா நிறையா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருக்காங்க. பட் ரியலாக ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஃபுட் ஸ்பாட் எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஒர்த்தாக தெரியல. ஸோ அவ்வளோதான், அப்படியே பீச் காற்றுல உட்காந்துட்டு கிளம்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.